Hi friends, welcome to Software and Web Technology. Now, unga Satyam. So, innaikku nam enna paaka porom paathinga appadina Python language la set appingira data type vandu paaka porom seringala. So, already paathinga appo na list data type vandu paathirundom. So, innaikku indha video la set data type patti paakalam. So, first of all, set na enna and then and set la vandu enna enna functions irukku. So, adala vandu na eppadi namba use pandradhu solli namba indha video la detail ah paakalam seringala. So, and then indha video paakkadhukku munnadi namba channel la subscribe pannama da marakama subscribe panikonga and then pakkathula irukra bell icon ah press panikonga. So, appo da na post panna pora ovvoru video um paathinga appo na ungalku notification varum seringala. So first of all pathinga appadina set abringa data type namu eppadi mention pannuvom appadina inda curly braces la mention pannuvom seringla inda open curly braces and close curly braces seringla so inda curly braces la namu enna pannalam appadina integer value float value character string solli inda data type ellame nammala store panna mudiyum seringla so list type lum same idhe maari da paathundom idhila enna difference appadina namba inda bracket vandu namakku change aagum seringla namu list la pathinga appadina inda square bracket paathirukom so set abringa pathinga appadina just inda curly braces la vandu mention pannuvom seringla so idhan paathina set appadina solluvanga and then in the set la namba inda ella type um namba store panna mudiyum adha integer float character string solli inda ella type um nammala store panna mudiyum okay la and then inno difference enna paathinga appadina list la nammala vandu duplicate value vandu store panna mudiyum okay la ana set abringa data type la paathinga appadina nammala duplicate value vandu store panna mudiyadhu seringla idha vandu or difference and then in the list la inda set la namba paaka pora functions paathinga appadina add copy update remove clear discard pop so inda functions la me paathinga appadina namba inda set abringa data type la vandu paaka porom okay la so first of all pathinga appadina na vandu set abringa data type vandu use pannadukaga na vandu st nu solli variable vandu declare panikiren so st equal na vandu curly braces vandu open pannita and then and curly braces vandu close panikiren seringla just inda curly braces la nammala ella type um nammala store panna mudiyum integer float character string solli inda maari type ellame nammala store panikka mudiyum so first enna pandra appadina integer type la vandu store panikiren so 10 20 30 40 50 solli type panikiren seringla so ipa print function la just set na print panikiren just double quotes la pathinga appadina set n type panikiren and then in the value number print pannum pathinga adukku enna pannana print function la na set n solli type panikiren just st n type panikiren so ipo namba run pannum appadina output la namakku inda 10 20 inda integer value appadina namakku print agum just shift hold panniten na fn button press panikiren ipo output la pathinga appadina inda values la print agum seringla so idha pathinga appadina set abingirathu so inda set la pathinga appadina vandu float value character value string value la namba store panikalam just pathinga appadina இப்போ வந்து 1.5 சொல்லிட்டு ஒரு ஃபோர்த் வேல்யூ நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன் அண்ட் தென் பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு கேரக்டர் டைப் பண்ணிக்கிறேன் இப்போ வந்து சீன் சொல்லிட்டு ஒரு கேரக்டர் டைப் பண்ணிக்கிறேன் அண்ட் தென் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஸ்ட்ரிங் டைப் நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன் டபுள் கோட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ராம் சொல்லிட்டு நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன் சரிங்களா இப்போ நீங்கள் சேவ் பண்ணிட்டு ரன் பண்ணிங்க அப்படின்னா அவுட்புட்டில் பாருங்கள் நம்மளுக்கு ராம் 10C 1.5 சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து பிரிண்ட் ஆகும் சரிங்களா ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா செட் அப்படிங்கிற டைப் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் அது நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக பார்க்கலாம் ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆட் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் பார்க்கலாம் சரிங்களா இப்போ இந்த இன்டிஜி டைப்லாம் இந்த ஸ்ட்ரிங்கு கேரக்டர் எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கிறேன் ஜஸ்ட் வந்து இன்டிஜி டைப்னு வச்சுக்கிறேன் 10, 20, 30, 40 சொல்லி டைப் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த இன்டிஜி டைப்பில் நம்ம என்ன பண்ணோம்னா இன்னொரு வேல்யூ நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா ஸோ அதுக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா எஸ்டி டாட் கொடுத்துட்டு நான் ஆட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிக்கிறேன் ஸோ ஆட் ஃபங்க்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன வேல்யூ ஆட் பண்ணுவோம் அந்த வேலையை நம்ம கொடுத்துக்கலாம் ஜஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 16 சொல்லிட்டு ஒரு வேல்யூ நான் கொடுக்குறேன் ஓகேங்களா 60 கொடுத்துட்டு இங்கே வந்து பிரிண்ட் பண்ணிக்கலாம் பிரிண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டின் சொல்லி டைப் பண்ணிக்கிறேன் இப்போ நம்மளுக்கு அவுட்புட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10, 20, 30, 40 நம்மளுக்கு 60ங்கிற ஒரு வேல்யூ வந்து ஆட் ஆகி பிரிண்ட் ஆகும் ஓகேங்களா ஜஸ்ட் என்ன பண்ணுறேன்னா ரன் பண்ணிக்கிறேன் ஸோ இப்போ அவுட்புட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 16 சொல்லிட்டு ஒரு வேல்யூ வந்து ஸ்டோர் ஆகும் ஸோ இந்த வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஆர்டராக வராது டிசைனிங் ஆர்டராக வரும் சரிங்களா செட்டில் பொறுத்தவரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணுற வேல்யூலாம் பார்த்தீங்க அப்படின்னா டிசைனிங் ஆர்டராக வரும் நம்மளுக்கு லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டோர் பண்ணுற வேல்யூ வந்து அப்படியே பிரிண்ட் ஆகும் இப்போ 10, 20, 30, 40 அப்படின்னா நம்மளுக்கு அவுட்புட் அப்படியே பிரிண்ட் ஆகும் ஆனால் செட்டில் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணுற எல்லா வேல்யூமே நம்மளுக்கு எப்படி பிரிண்ட் ஆகும் அப்படின்னா ஒரு டிசைனிங் ஆர்டராக வந்து பிரிண்ட் ஆகும் சரிங்களா அண்ட் தென் நெக்ஸ்ட் ஃபங்க்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காப்பி அப்படிங்கிற ஃபங்க்ஷன் பார்க்கலாம் ஸோ இந்த காப்பி ஃபங்க்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி லிஸ்ட்லேயும் பார்த்துட்டோம் சரிங்களா சேம் அதே பர்பஸ் தான் ஸோ இப்போ என்ன பண்ணுறேன் ஜஸ்ட் இந்த கோட் நான் காப்பி பண்ணி நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் செட்டுக்கு பதிலாக நான் காப்பின்னு டைப் பண்ணிக்கிறேன் ஸோ காப்பி ஸோ அண்ட் தென் பார்த்தீங்கன்னா இந்த ஆட் ரிமூவ் பண்ணிடுறேன் சரிங்களா ஜஸ்ட் என்ன பண்ணுறேன்னா காப்பிக்காக ஒரு சீன் சொல்லிட்டு வேரியபிள் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் ஸோ சி ஈக்குவல் எஸ்டியில் இருக்கிற வேல்யூ எல்லாமே காப்பி நம்மளுக்கு எங்கே ஸ்டோர் ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு சீல ஸ்டோர் ஆகணும் ஸோ அதுக்காக எஸ்டி டாட் காப்பி ஃபங்க்ஷன் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அண்ட் நான் பிரிண்ட் பண்ணுறப்ப எஸ்டிக்கு பதிலாக நான் சி பிரிண்ட் பண்ணிக்கிறேன் சரிங்களா ஸோ இப்போ நம்மளுக்கு என்னாகும் அப்படின்னா சீலையும் அதே வேலை தான் இருக்கும் அண்ட் தென் எஸ்டிலையும் அதே வேலை தான் இருக்கும் ஓகேங்களா ஸோ இப்போ இந்த பிரிண்ட் ஃபங்க்ஷனில் நான் நியூலைன்காக நான் ஒரு ஸ்லாஷன் நான் போட்டுக்கிறேன் ஸோ இப்போ நம்ம ரன் பண்ணிக்கலாம்
Shift F10 button press பண்ணி நம்ம ரன் பண்ணிக்கலாம் ஓகேங்களா சோ இப்ப அவுட்புட்ல பாத்தீங்க அப்படினா காப்பி ஃபங்ஷன்ல 10 20 30 40 அப்படிங்கற வேல்யூ வந்து அப்டேட் பிரிண்ட் ஆயிடும் ஓகேங்களா சோ இதான் வந்து காப்பி அப்படிங்கற ஃபங்ஷன் நெக்ஸ்ட் ஃபங்ஷன் பாத்தீங்க அப்படினா நம்ம அப்டேட் அப்படிங்கற ஃபங்ஷன் பார்க்கலாம் சரிங்களா சோ ஜஸ்ட் இந்த கோட் நான் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன் சோ காப்பி பண்ணலாம் நான் அப்டேட் டைப் பண்ணிக்கிறேன் சோ அப்டேட் And then, here is ST1 sold to set in our chicken. And then, next to ST2 sold to set in our chicken. So, in the set, we have a val type data number sold. Just to double quotes, RAM type. And then, next to SAM type. Next to integer value remove panikkiram okayla ipo enna panna porom appadina in the st1 state la na enna pandrena inda value na store panna porom adha ram sam vandu nammalku 40 50 40 ku apparam nammalku enna print aagum appadina ram sam solittu nammalku indha mari value vandu add aagum adha set 1 la set 2 la enna enna value irukko and value ellame nammalku set 1 la vandu update aagum okayla so adukku enna pandra appadina set 1.update na type panikkiren okayla set 1 sorry st1 st1.update update nammalku edha update panna porom appadina st2 la kara value ellame nammalku enna aagum appadina st1 la update aagum so adukku enna pandrena st1.update st2 nu type panikiren ipa print function la pathinga appadina just st1 na vandu print panikiren okayla so st1 type panni neenga print paninga appadina output la nammalku inda set 1 la kara value kuda nammalku set 2 value nammalku vandu print aagum just na run pandren seringla ipo output la pathinga appadina nammalku set 1 la kara value kuda nammalku sam ram solittu nammalku inda value nammalku vandu store aayi print aagum okayla so idha pathinga appadina update appingir function and then next function pathinga appadina namba remove appingir function paakalam seringla just na pandrena inda code na copy panikiren so copy pannittu na vandu inge paste panikiren okayla so ipo na set ku pala enna pandrena remove type panikiren so remove சோ இல்லை என்ன பண்ண போறோம்னா நம்ம எந்த வேல்யூ ரிமூவ் பண்ண போறோமோ ஜஸ்ட் அந்த வேல்யூ நம்ம டைப் பண்ணிட்டு நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம் ஜஸ்ட் எஸ்டி டாட் ரிமூவ் ஃபங்க்ஷன் போட்டுக்கிறேன் சோ இல்ல பாத்தீங்கன்னா நம்ம 30 அப்படிங்கிற வேல்யூ ரிமூவ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா சோ ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னா 10 20 30 40 சொல்லிட்டு நமக்கு 4 வேல்யூஸ் இருக்கு சோ இந்த 4 வேல்யூஸ்ல நான் என்ன பண்றேன்னா 30 அப்படிங்கிற வேல்யூ ரிமூவ் பண்ணிக்கிறேன் சரிங்களா சோ இப்ப நமக்கு அவுட்புட்ல பாத்தீங்க அப்படின்னா 10 20 40 அப்படிங்கிற 3 வேல்யூஸ் மட்டும் பிரிண்ட் ஆகும் ஜஸ்ட் நான் ரன் பண்ணுறேன் இப்போ ரிமூவ்ல பார்த்தீங்க அப்படின்னா 30 அப்படிங்கிற வேல்யூ ரிமூவ் ஆயிடுச்சு நம்மளுக்கு என்ன ஆச்சுன்னா நம்மளுக்கு 10 20 40 அப்படிங்கிற வேல்யூ இருக்கு ஓகேங்களா ஸோ இது நம்ம என்ன பண்ணலாம் நம்ம ஸ்ட்ரிங்க்கு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் ஜஸ்ட் இப்போ இண்டிஜர் வேல்யூ ரிமூவ் பண்ணிடுறேன் ஸோ டபுள் கோட்ஸில் பார்த்தீங்கன்னா நான் ராம் டைப் பண்ணிக்கிறேன் அண்ட் தென் பார்த்தீங்கன்னா ஷாம் டைப் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா ஜஸ்ட் ரெண்டு வேல்யூ மட்டும் டைப் பண்ணிக்கிறேன் ஸோ இப்போ நம்மளுக்கு ஷாம் நேம் ரிமூவ் ஆகணும் அப்படின்னா ஜஸ்ட் என்ன பண்ணலாம்னா ஜஸ்ட் டபுள் கோட்ஸில் ஷாம் டைப் பண்ணிக்கலாம் சரிங்களா ஷாம் டைப் பண்ணிட்டு இப்போ ரன் பண்ணுறேன் ஸோ இப்போ அவுட்புட்டை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேலன்ஸ் வந்து ராம் மட்டும் தான் பிரிண்ட் ஆகும் ஸோ இப்போ நான் பண்ணுறேன் இப்போ அவுட்புட்ல பார்த்தீங்கன்னா நமக்கு ராம் மட்டும் பிரிண்ட் ஆச்சு பார்த்தீங்களா ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரிமூவ் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ரிங் வேல்யூ இல்லை வந்து ஒரு இன்டிஜர் டைப் வேல்யூ ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்க முடியும் ஓகேங்களா அண்ட் தென் நெக்ஸ்ட் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கிளியர் ஃபங்க்ஷன் பார்க்கலாம் ஸோ கிளியர் ஃபங்க்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் அந்த செட்டில் என்னென்ன வேல்யூஸ் இருக்கோ அந்த வேல்யூ எல்லாமே கிளியர் பண்ணி விட்டுரும் சரிங்களா ஸோ அதான் பார்த்தீங்க அப்படின்னா கிளியர் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் ஜஸ்ட் வந்து காப்பி பண்ணிக்கிறேன் ஸோ காப்பி பண்ணிவிட்டு நான் எங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டியில் வந்து நம்மளுக்கு 10 20 30 40 அப்படிங்கிற வேல்யூ இருக்குது ஸோ இது நம்ம என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் கிளியர் பண்ணிவிடலாம் ஜஸ்ட் இந்த சிங்கிற வேரியபிள் நான் ரிமூவ் பண்ணி விட்டுட்டு ஜஸ்ட் எஸ்டி டாட் காப்பிக்கு பதிலாக நான் வந்து கிளியர் டைப் பண்ணிக்கிறேன் ஸோ கிளியர் ஸோ இப்போ நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா எஸ்டியில் இருக்கிற வேல்யூ எல்லாமே நம்மளுக்கு வந்து கிளியர் ஆகிடும் சரிங்களா ஜஸ்ட் வந்து என்ன பண்ணுறேன் எஸ்டி நான் வந்து பிரிண்ட் பண்ணிக்கிறேன் ஸோ இப்போ நீங்கள் ரன் பண்ணிங்க அப்படின்னா அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து செட்டில் எந்த வேல்யூமே இருக்காது ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த செட்டில் இருக்கிற வேல்யூ எல்லாமே நம்ம கிளியர் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி ஃபுல்லாகவே கிளியர் பண்ணிட்டு ஓகேங்களா ஸோ இதான் வந்து கிளியர் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் அண்ட் தென் நெக்ஸ்ட் ஃபங்க்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கார்ட் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் பார்க்கலாம் ஓகேங்களா ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டிஸ்கார்ட் இருக்குது அண்ட் தென் பாப்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது ஸோ இந்த ஃபங்க்ஷன் நம்ம பார்த்துடலாம் ஸோ டிஸ்கார்ட் அப்படின்னா இப்போ செட்டில் வந்து வேல்யூ செட்டில் இருக்கிற வேல்யூவை நம்ம பர்டிகுலர் ஒரு வேல்யூ நம்ம ரிமூவ் பண்ணும் அப்படின்னா நம்ம டிஸ்கார்ட் அப்படிங்கிற டிஸ்கார்ட் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் அப்படியே காப்பி பண்ண பேஸ்ட் பண்ணிக்கிறேன் இந்த கோடு ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 20 வேல்யூ வந்து ரிமூவ் ஆகணும்னு வச்சுக்கோங்களா ஜஸ்ட் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா டிஸ்கார்ட் ஃபங்க்ஷனில் நம்ம 20 வேல்யூ டைப் பண்ணிக்கலாம் ஜஸ்ட் இந்த கிளியர் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் டிஸ்கார்ட் டைப் பண்ணிக்கிறேன் சரிங்களா ஸோ டிஸ்கார்டில் நான் 20 நான் டைப் பண்ணிக்கிறேன் இப்போ நம்மளுக்கு அவுட்புட் என்ன பிரிண்ட் ஆகும் அப்படின்னா 20 வேல்யூ ரிமூவ் ஆகிட்டு ரிமைனிங் வேல்யூ வந்து 10 30 40 அப்படிங்கிற வேல்யூ நம்மளுக்கு பிரிண்ட் ஆகணும் ஓகேங்களா ஜஸ்ட் வந்து ரன் பண்ணுறேன் இந்த கிளியர் ஃபங்க்ஷன் கிளியர் ரிமூவ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன்னா டிஸ்கார்ட் டைப் பண்ணிக்கிறேன் ஸோ டிஸ்கார்ட்
So if output la pathina namakku 20 value remove aayirum. So remaining value pathinga appadina 40 10 30 solli namakku indha mari value print aagum. So idu vandu integer type mattum illa namba vandu character float indha mari value namba use panikka mudiyum seringla. Just enna panna or string type na vechikken ipa. So string type la pathinga appadina ram and next pathinga appadina sham and then next pathinga namba comma type panikiren. So ipo namakku enna print enna remove aganum appadina எனக்கு வந்து குமார் அப்படிங்கிற நேம் வந்து ரிமூவ் ஆகணும் சரிங்களா. திஸ் டபுள் கோட்ஸில் நான் குமார் டைப் பண்ணிக்கிறேன். ஸோ குமார் டைப் பண்ணிட்டு இப்போ நீங்கள் ரன் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு ராம்ஷாம் மட்டும் நமக்கு பிரிண்ட் ஆகும். குமார் அப்படிங்கிற நேம் வந்து நமக்கு ரிமூவ் ஆயிரும் ஓகேங்களா. ஜஸ்ட் ரன் பண்ணுறேன். ஸோ இப்போ அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ராம்ஷாம் பிரிண்ட் ஆயிருக்கு. குமார் அப்படிங்கிற நேம் பார்த்தீங்க நமக்கு ரிமூவ் ஆயிடுச்சு சரிங்களா. ஸோ இதான் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கார்ட் அப்படிங்கிற ஃபங்க்ஷன். அண்ட் தென் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஃபங்க்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா பாப் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் பற்றி பார்க்கலாம். ஜஸ்ட் இந்த வேல்யூ நான் காப்பி பண்ணி நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ராம் சாம் குமார் சொல்லிட்டு நம்மளுக்கு செட்டில் வந்து வேல்யூஸ் இருக்குது சரிங்களா. சில டிஸ்கார்ட் ரிமூவ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன்னா நான் பாப்புன்னு டைப் பண்ணிக்கிறேன். ஸோ பாப் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த செட்டில் இருக்கிற வேல்யூ வந்து ரேண்டமாக நம்மளுக்கு ரிமூவ் பண்ணிவிடும் ஓகேங்களா. ஜஸ்ட் டிஸ்கார்ட் ஃபங்க்ஷன் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் பாப் ஃபங்க்ஷன் நான் போட்டுக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேமோ இல்லை வந்து ஒரு லெட்டர் நம்ம மென்ஷன் பண்ணக்கூடாது சரிங்களா. இப்போ வந்து குமார் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து எந்த ஆர்குமெண்ட்டும் இல்லை பாஸ் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் நீங்கள் வந்து எம்டியாக விட்டுருணும் இந்த பாப் ஃபங்க்ஷனில் ஓகேங்களா. நீங்கள் வந்து 10 அந்தமாரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த இண்டிஜர் வேல்யூவும் எந்த ஃப்ளோட் கேரக்டர் ஸ்ட்ரிங் வேல்யூ எதுவுமே நம்ம டைப் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் எஸ்டி டாட் பாப் ஃபங்க்ஷன் போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு எஸ்டியில் இருக்கிற வேல்யூவில் நம்மளுக்கு ஏதோ ஒரு வேல்யூவை ரேண்டமாக நம்மளுக்கு வந்து ரிமூவ் பண்ணி விட்டுரும் சரிங்களா. ஸோ அதான் வந்து பாப் அப்படிங்கிற ஃபங்க்ஷன். ஜஸ்ட் வந்து ரன் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஷாம் குமார்னு இருக்குது. நம்மளுக்கு ராம்க நேம் வந்து ரிமூவ் ஆயிடுச்சு ஓகேங்களா. இப்போ நான் வந்து அகைன் ரன் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு வந்து வேற ஒரு நேம் வந்து ரிமூவ் ஆகிடும். ஜஸ்ட் பாருங்கள் இப்போ நான் ரன் பண்ணுறேன். ராம் சாம்னு இருக்குது. இப்போ குமார் அப்படிங்கிற நேம் வந்து ரிமூவ் ஆயிடுச்சு சரிங்களா. ஸோ ஃபஸ்ட் நம்ம ரன் பண்ணுறப்ப குமார் அப்படிங்கிற நேம் இருந்துட்டு. ஸோ இப்போ நம்ம ரன் பண்ண பார்த்தீங்கன்னா நமக்கு குமார் அப்படிங்கிற நேம் வந்து இல்லை. ஸோ இப்போ அகே நீங்கள் ரன் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு வேற ஒரு நேம் நம்மளுக்கு ரிமூவ் ஆயிடும். இப்போ ராம் சாம்னு இருக்குது ஓகேங்களா. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா அகைன் நான் ரன் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ராம் அப்படிங்கிற நேம் வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஷாம் குமார் சொல்லிட்டு நம்மளுக்கு நேம் இருக்குது. ஸோ இதான் பார்த்தீங்க அப்படின்னா பாப் அப்படிங்கிற ஃபங்க்ஷன். ஸோ பாப் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செட்டில் இருக்கிற வேல்யூவை ஏதோ ஒரு வேல்யூவை நம்மளுக்கு ரேண்டமாக வந்து ரிமூவ் பண்ணுவோம் சரிங்களா. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா பாப் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் சரிங்களா. அண்ட் தென் இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பைத்தான் லாங்குவேஜில் செட் அப்படிங்கிற டேட்டா டைப் வந்து பார்த்துட்டோம் ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் செட்னா என்ன அண்ட் தென் அந்த செட்டில் என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது அண்ட் தென் அந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே நம்ம எப்படி யூஸ் பண்ண சொல்லி நம்ம ஒன் பை ஒன்றும் டீட்டெயிலாக பார்த்துட்டோம் ஓகேங்களா. ஸோ அண்ட் தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் தென் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தென் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் தென் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போஸ்ட் பண்ண போகிற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சரிங்களா. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.